ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த கோல்டு சீசனுக்கு வர சளி இருமலுக்கு நல்ல ஒரு ஹோம் ரெமெடி பார்த்துடலாம். துளசி, கற்பூரவள்ளி, இஞ்சி, தூதுவளை, ஜீரகம், திப்பிலி, இது நாட்டு மருந்து கடையில் கேட்டால் கொடுப்பாங்க. அப்புறம் முழு மல்லி, பெப்பர், 2 வெத்தலை, அப்புறம் நாட்டு சர்க்கரை. நீங்கள் வேணும்னா நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். 3 டம்ளர் தண்ணி வச்சுட்டு இப்போ நம்ம பார்த்த எல்லா இன்க்ரீடியண்ட்டும் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா 3 டம்ளர் வாட்டர் 2 டம்ளர் ஆகிற வரைக்கும் நல்லா கொதிக்க வைக்கணும். நல்லா கொதித்து 3 டம்ளர் 2 டம்ளர் ஆனதுக்கப்புறம் நம்ம அதை எடுத்து வடிகட்டி சாப்பிட வேண்டியதுதான். சளி பறந்து போயிடும்.